சென்னையில் வெயில் எப்படி அடிக்குதுன்னா எல்லாமே பிச்சுக்கிட்டு பயங்கரமாக எரியிற அளவுக்கு அடிக்குது அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தோணுதில்ல. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு விஷயம் எங்கள் வீட்டு பக்கத்தில் இங்கே சிந்தாதிரிப்பேட்லேயும் நடந்திருக்கு. ஒரு கடையில் வெளியில் வச்சுருந்த ஏசி அவுட்டோர் யூனிட் இருக்குல்ல, அது ரொம்ப சூடாகி வெயிலோட இதுவும் தாங்காமல் தானாக எரிய ஆரம்பிச்சு கடையே ஃபுல்லாக எரிஞ்சிருச்சு. யாருக்கும் எந்த அடியும் படலை, ஆனால் கடை ஃபுல்லாகவே எரிஞ்சிருச்சு. இங்கே கொஞ்சம் நேரம் அப்படியே இந்த ரோடே அப்படியே ரொம்ப பரபரன்னு ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த டைம் வெயிலோட தாக்கம் ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. ஏப்ரல் மாதம் தான் இருக்குது, மே மாதமே வரல. அதோட இந்த வெயிலோட தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த மதியான டைம்லலாம் நம்ம வெளியில் போகிறத கொஞ்சம் தவிர்க்கணும். அது இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம உடம்ப ஹைட்ரேட்டடாக வச்சுக்கணும். எல்லாருமே ரொம்ப சேஃபாக இருங்க, நிறைய தண்ணி குடிங்க.